எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு மனிதன் விதியை நம்பணும். விதியை நம்புறது எப்படி அப்படின்னா, நடக்கிற எல்லாமே இறைவனுடைய நாட்டப்படி தான் நடக்குது. அவன் நாடாம இந்த உலகத்துல ஒரு அணு கூட அசையாது. நன்மை நடந்தாலும் தீமை நடந்தாலும் அல்லாஹ் நாடியதால தான் நடக்குது அப்படின்னு நம்புறதுதான் விதி. ஏன் அப்படின்னா, அப்பதான் அவனால பேராசைப்படாம, பொறாமைப்படாம, கவலைப்படாம இருக்க முடியும். அதனாலதான் அல்லாஹ் விதியை நம்பணும் அப்படின்னு சொல்றான். அதெல்லாம் ஒரு ஹதீஸ் உங்களுக்கு நான் படிச்சு காட்டுறேன். நன்மை தீமை அனைத்தும் விதியின்படியே நடக்கின்றன என்று நம்புவதும் இறை நம்பிக்கையின் ஒரு அம்சம் என நபி அவர்கள் கூறியுள்ளார்கள். நூல் முஸ்லிம் 1வது ஹதீஸ். விதிய நம்பி ஏற்றுக்கொள்ள மறுப்பவன் காஃபிர் ஆவான். ஏன்னா அல்லாஹ் சொல்லிட்டான், அதை நீ நம்ப ஏத்துக்கல அப்படின்னா உனக்கு பேர் என்ன? காஃபிர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.